ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தாங்க சி கிரேப் ஃப்ரூட் மரம். இது யூஸ்வலாக பீச் ஓட்டில் இருக்குங்க. நீங்கள் எங்கே போனாலும் பார்த்துருப்பீங்க. இது நம்ம ராக் பீச்சில் எடுத்த வீடியோ தாங்க. இந்த பழம் நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ஸ்வீட்டாக இருக்கும். அதே காயாக சாப்பிட்டீங்கன்னா லைட்டாக புளிப்பாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். ஆனால் இதில் அவ்வளோ விட்டமின்ஸ், மினரல்ஸ், பொட்டாசியம் எல்லாமே, அயர்ன் கண்டென்ட்ஸ் எல்லாமே இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் பீச் சைடில் போய் இந்த மரம் நீங்கள் எந்த ஏரியாவில் இருந்தாலும் பீச் சைடில் இருக்கும், அங்கே போனீங்கன்னா இந்த பழத்தை ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. தேங்க்யூ.